பரிசுத்த நாமம் மையப்படுவதாக. இந்த 9வது மாதத்தில், புதிய மாதத்தின் முதல் நாளில் அதிகாலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற தேவ ஜனங்கள் எல்லாரையும் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறேன். அதுபோல் ஜூமில் இணைந்திருக்கிறவர்களையும் யூடியூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சியிலிருந்து நம்மோடு ஐயா நிக்சன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் சபையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்து கடந்த 8 மாதங்களும் ஆச்சரியமாக நம்மை நடத்தினார். இந்த வருஷத்தில் 3ல் 2 பாகம் எவ்வளோ வேகமாக போய்விட்டது. எத்தனையோ நெருக்கடியான சூழ்நிலைகள், கஷ்டமான சங்கடமான சந்தர்ப்பங்கள் நமக்கு நேரிட்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருந்து நம்மை அதிசயமாய் நடத்தி வருகிறார். இந்த புதிய மாதத்தில் நாம் நம்முடைய மனதிலே வைத்து சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டிய தேவனுடைய திருவசனம் ஏசாயா புத்தகத்திலிருந்து நாம் படிக்க போகிறோம். ஏசாயா 41ஆம் அதிகாரம். இந்த நாளுக்குரிய தலைப்பு என்ன அப்படின்னா, புழுவே புல்டோசராக. புழுவே புல்டோசராக. A worm into a bulldozer. A worm into a bulldozer. ஏசாயா 41வது அதிகாரம், வசனங்கள் 14ம் 15ம். இந்த 2 வசனங்களும் அருமையான வாக்கு தத்தங்கள். 14 வசனத்தை முதல்ல வாசிக்கிறேன். ஏசாயா 41:14. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார் அப்படின்னு வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் பாருங்களேன். Fear not, thou worm Jacob, and ye men of Israel, I will help thee, saith the Lord, and thy Redeemer, the Holy One of Israel என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. தமிழில் எப்படி இருக்கு? யாக்கோபு என்னும் பூச்சியே அப்படின்னு இருக்கு. இங்கிலீஷில் என்னன்னு இருக்கு? Fear not, thou worm Jacob. தமிழில் பூச்சின்னு இருக்கு, இங்கிலீஷில் வார்ம் அப்படின்னு இருக்கு. ரெண்டுமே ஒரே அர்த்தமா? வார்ம்னா என்னது? புழுன்னு அர்த்தம், சரிங்களா? பூச்சின்னா என்னது? இங்கிலீஷில் இன்செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பட்டாம்பூச்சியை எடுத்துக்கொண்டால், இந்த பட்டாம்பூச்சிக்கு 4 நிலைகள் இருக்கிறது. நம்ம படிச்சிருப்போம் பயாலஜியில். முதல் பருவம் முட்டை பருவம், எக் அப்படின்வாங்க, எக்கு. 2வது புழு பருவம், லார்வா. 3வது கூட்டுப்புழு, பியூப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. 4வது பட்டாம்பூச்சி, பட்டர்ஃப்ளை. சரிங்களா? ஆகவே இதில் 2வது பருவம் தான் புழு, 4வது பருவம் தான் பூச்சி. சரிங்களா? தமிழில் ஆக்சுவலாக யாக்கோபு என்னும் புழுவே அப்படி தான் இருந்திருக்கணும். இங்கிலீஷில் அப்படி தான் இருக்கு பாருங்கள். Fear not, thou worm Jacob. யாக்கோபு என்னும் புழுவே அப்படி தான் படிக்கணும். சரிங்களா? ஒரிஜினல்லையும் மூல பாஷையிலையும் பார்த்தோம் அப்படின்னா, அந்த வார்த்தை புழு என்பதற்கு தொலா அப்படின்னு இருக்கு. TOLA, TOLA, தொலா. தொலா அப்படின்னா எபிரேய வார்த்தையில் புழு அப்படின்னு அர்த்தம். யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே. எப்படி வாசிக்கிறோம்? இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் ஈ லிட்டில் மென் ஆஃப் இஸ்ரேல். ஓ லிட்டில் இஸ்ரேல். இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, யாக்கோபு என்னும் புழுவே அப்படின்னு நான் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஏங்க அப்படி சொல்கிறாரு?
தேவன் தம்முடைய ஜனத்தை பார்த்து புழு அப்படின்றார். ஏன், எதற்காக அப்படின்றத நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். பைபிளில் புழு பூச்சி என்று தங்களை சொல்லி கொண்டவர்கள் யார் யார்? உங்களுக்கு தான் ஞாபகம் வருதா? தங்களை புழு என்றும் பூச்சி என்றும் சொல்லி கொண்டவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு நாம் கொஞ்சம் தேடி பார்த்தால் ஒரு சிலர் இருக்கிறார்கள். சரிங்களா? முதலாவது என்ன, யாரை பற்றி நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் தாவீது. சங்கீதம் 22 22வது சங்கீதம் 6வது வசனத்தை பாருங்களேன். 6ஆம் வசனம், நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். தாவீது நானோ ஒரு புழு என்று சொல்லுகிறார். But I am a worm and no man, a reproach of men and despised of the people என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். பார்த்தீங்களா? இப்போ ஒரு இடத்துல அவர் தன்னை புழு என்று சொல்லுகிறார். சரிங்களா? இன்னும் 2 இடங்களில் படித்தோம் என்றால் 1 சாமுவேல் 24வது அதிகாரம், 1 Samuel 24:14, 1 சாமுவேல் 24வது அதிகாரம் வசனம் 14. அதில் தாவீது என்ன சொன்னார் பாருங்களேன். 24:14, இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? தாவீது சவுல் கிட்ட சொல்றார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுல் யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயையா, ஒரு தெள்ளு பூச்சியையா? நீர் யாரை பின்தொடர்கிறீர் அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தாவீது தன்னை என்னன்னு சொல்றாரு? அந்த பூச்சியை மட்டும் எடுத்துக்குவோம், நாயை விட்டுருங்க. தெள்ளு பூச்சியையா? இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கு அந்த தெள்ளு பூச்சிக்கு? ஆஃப்டர் எ ஃப்ளீ, FLEA, ஃப்ளீ. இன்னொரு வசனம் எடுங்களேன். அதே புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 26:20, 1 சாமுவேல் 26 வசனம் 20 வாசிப்போமே. 26:20 என்ன வாசிக்கிறோம்? இப்போதும் கர்த்தருடைய சமூகத்தில் என் இரத்தம் தரையில் விழாதிருப்பதாக, மலைகளில் ஒரு கௌதாரியை வேட்டை ஆடுகிறது போல இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளு பூச்சியை தேட வந்தாரோ. இங்கிலீஷில் பாருங்க, for the king of Israel is come out to seek a flea. தெள்ளு பூச்சி, flea, FLEA, flea. என்ன தெள்ளு பூச்சின்னு என்னது? தெள்ளு பூச்சின்னு என்னது? தெரியல. தெள்ளு பூச்சின்னா என்ன தெரியுமா? விலங்குகளுக்கு, மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய பேன். மனுஷங்களுக்கு பேன் இருக்குல்ல, லைஸ் அப்படின்றோம், LIC. மிருகங்களுக்கு இருக்கிற பேன் என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளீ அப்படின்வாங்க இங்கிலீஷில், FLEA, தெள்ளு பூச்சி. சுருக்கமாக சொன்னால், இந்த நாய்க்கு உண்ணி இருக்கும் பார்த்தீங்களா? நாய்க்கு உண்ணி இருக்கும்ல, அதுதான் நாய்க்கு இருக்கிற அந்த பேனு, அந்த உண்ணி. அது மாதிரி எந்த மிருகத்திற்கு இருக்கக்கூடிய அந்த பேனையும் என்ன சொல்லுவாங்க? ஃப்ளீ, தெள்ளு பூச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, அப்போ தாவீது முதல்ல என்ன படித்தோம்? நானும் ஒரு புழு அப்படின்றார். இங்கே என்ன படித்தோம்? 1 சாமுவேல் 24 மற்றும் 26 ஆகிய அதிகாரங்களில் தெள்ளு பூச்சி அப்படின்றார். இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்வு தந்தீரே. கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்வு தந்தீரே. நம்மளாம் தெள்ளு பூச்சி மாதிரி, நாம் புழு. தாவீது தன்னை புழு என்றும் பூச்சி என்றும் சொல்லுகிறார். யோபுக்கு வாங்க, யோபு புஸ்தகத்துக்கு போவோம். யோபு 25வது அதிகாரம், ஜோப் 25
verse 6. யோபுவை அவனுடைய கஷ்டத்தில், அவனுடைய வியாதியில் அவனை பார்க்க வந்த நண்பர்கள் 3 பேர். இன்ஃபேக்ட் 4 பேர் வந்தாங்க. முதல்ல 3 பேர் வந்தாங்க, அப்புறம் இன்னொருத்தர் வந்தார். அந்த 3 பேரில் ஒருவர் யார் என்றால் அவருடைய பேர் பில்தாத். அவர் சொல்லார் பாருங்க, யோபு 25:6. புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் ஏமாத்திரம். அப்போ ஒன்று நல்லா தெரியுதுங்க, புழுனாலும் பூச்சினாலும் யார் தான்? மனுஷன்தான். அப்படி தானே தெரியுது? புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் ஏமாத்திரம். How much less man that is a worm and the son of man which is a worm. இந்த இடத்துல பாருங்க, புழு பூச்சி ரெண்டையுமே எப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு? இங்கிலீஷில் வார்ம் தான் இருக்கு. ஓகே, அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீது, பில்தாத் இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தாவீது தன்னையே புழு பூச்சின்னு சொன்னார். பில்தாத் சொல்லும் பொழுது மனிதர்களை புழு என்றும் பூச்சி என்றும் சொல்லுகிறான். அதனால தான் இப்போ 3வது இடம் நம்ம ஆரம்பத்தில் வாசித்த வசனம் ஏசாயா 41:14 வாசிக்கிறோம். ஆண்டவரே சொல்கிறாரு, யாக்கோபு என்னும் பூச்சியே, புழுவே. அன்பானவர்களே, ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை ஏன் புழுன்றார், ஏன் பூச்சி என்று சொல்லுகிறார்? worms are small. புழுக்கள் சிறியவை, அப்படி தானே? சின்னது புழு. worms are frail. புழுக்கள் பலவீனமானவை, அப்படி தானே? புழுக்கள் பலவீனமானவை. அதுக்கு என்ன எலும்பு இருக்கா, அதுக்கு என்ன கைகால் இருக்கா? நம்மளை மாதிரி பெருசா கிடையாது. worms are small, worms are frail, பலவீனமானவை. 3வது, worms are lowly. worms are lowly. என்ன அர்த்தம்? அற்பமானவை. புழுக்கள் அற்பமானவை. தெரியாமல் ஒரு மிதிமிச்சாலே செத்து போயிடும், அப்படி தானே? நசுங்கி போயிடும். 4வது, worms are insignificant. worms are insignificant. முக்கியமானவை அல்ல. worms are small, புழுக்கள் சிறியவை. worms are frail, புழுக்கள் பலவீனமானவை. worms are lowly, புழுக்கள் அற்பமானவை. worms are insignificant, புழுக்கள் முக்கியத்துவமற்றவை. இதே தாங்க நீங்களும் நானும், இதே தான் நம்ம எல்லாருமே. அதனை படிக்கிறோம். வசனம் அப்படி தானே சொல்லுது, புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் ஏமாத்திரம். நீங்களும் நானும் புழு பூச்சிங்க. புழு மாதிரி நாம் அற்பமானவர்கள், முக்கியத்துவமற்றவர்கள், பலவீனமானவர்கள், மிகவும் சிறியவர்கள். நம்ம எல்லாருமே அப்படி தானே? நமக்கு பலவீனங்கள் இருக்கா இல்லையா? ஐயோ, எத்தனை பலவீனங்கள், எவ்வளோ வியாதிகள். நாம் எளிதில் முடிவை சந்திக்கக்கூடியவர்கள். சாவு எப்போ வரும், எப்படி வரும், என்னைக்கு வரும் அப்படின்னு தெரியாது. அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஒருவேளை நாம் இறந்து போனாலும் நம்மை நினைப்பதற்கு யாருமே கிடையாது. பெருசாலாம் நினச்சிட்டே இருக்க மாட்டாங்க. பைபிள் சொல்லுது, பேர் கூட மறந்துடும். பேர் முதலானவை மறக்கப்பட்டு போகும். அதனால தான் ஆண்டவர் சொல்லார் பாருங்களேன், யாக்கோபு என்னும் பூச்சியே, புழுவே. நீங்களும் நானும் புழுவுக்கு சமங்க. நீங்களும் நானும் பூச்சிக்கு சமம். அது ஆண்டவரே சொல்றாரு, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் மீட்பருமாகிய உன் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும்
தேவன் சொல்லுகிற அற்புதமான வாக்குத்தத்தம், பயப்படாதே. புழுவே பயப்படாதே, பூச்சியே பயப்படாதே. திருமணமாகி சில மாதங்கள் ஆன பிற்பாடு அந்த மாப்பிள்ளைகிட்டையும் பெண்ணுக்கிட்டையும் என்ன கேட்பாங்க? ஏதா புழு பூச்சி இருக்கா? அப்படி தானே கேட்பாங்க. அப்படி தானே கேட்பாங்க. ஏதா புழு பூச்சி இருக்கா அப்படின்வாங்க. என்ன அர்த்தம்? புழு பூச்சினாலே நம்ம தான், மனுஷங்க தான். இந்த புழுவையும் இந்த பூச்சியையும், அதாவது உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே. திரும்ப வாங்க, ஏசாயா 41:14 பார்த்தோம், சரிங்களா? 14 பார்த்தோம். அதை திரும்ப படிச்சுட்டு அடுத்து 15 போகிறோம். ஏசாயா 41 வசனம் 14. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே. யாக்கோபு என்றால் இஸ்ரவேல், அவன் தான் இஸ்ரவேல் என்று மாறினான். இஸ்ரவேல் ஜனம் எல்லாரையும் குறிக்கிறது. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இப்போ 15 வசனம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை. இந்த 15 வசனம் படித்த பிறகுதான் என் மனசில் பெரிய சந்தோஷம். 14 வசனம் படித்தப்போ ஆண்டவர் புழுன்றாரு, பூச்சின்றாரு. 15 வசனத்தை உட்காந்து படித்தேன். படிக்கும் பொழுது இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை. உன்னைனா யார? புழுவாகிய உன்னை, பூச்சியாகிய உன்னை என்னாக்குவேன்? புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். யாரு? புழு, பூச்சி. ஆங்கிலத்தில் பாருங்க, பிஹோல்ட். பிஹோல்டு என்னது? பிஹோல்டுனா ஆச்சரியம்னு அர்த்தம். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். பிஹோல்டு அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அது ஆவியானவருடைய ஆச்சரியக்குறியின் அர்த்தம். பிஹோல்டு, இதோ அப்படின்னா இதோ இங்கே இருக்குல்ல, ஆச்சரியம். இதோ ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? புழுவை, பூச்சியை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? Behold, I will make thee a new sharp threshing instrument having teeth. Thou shalt thresh the mountains and beat them small, and shalt make the hills as chaff. புழுவை கொண்டு, பூச்சியை கொண்டு ஆண்டவர் என்ன செய்வாரா? மலைகளை மிதித்து குன்றுகளை, மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். உன்னை அப்படி ஒரு இயந்திரமாக நான் மாற்றுவேன். ஓ வார்ம் ஜேக்கப், I will make you a bulldozer. ஒரு புழுவை, ஒரு பூச்சியை ஆண்டவர் என்ன ஆக்குவாராம்? நான் உன்னை புல்டோசர் ஆக்குவேன் அப்படின்றார் ஆண்டவர். என்ன புல்டோசர் தானங்க மலை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கும், சரிதானே? மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சாதாரணமான நபர்களை அசாதாரணமானவர்களாக தேவன் மாற்றுவார். இன்னைக்கு இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் மனசில் வச்சுட்டு போங்க. புழுவையும் புல்டோசராக்கும் தேவன் நம் தேவன். புழுவையும் பூச்சியையும் புல்டோசராக மாற்றக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். தாவீது தன்னை புழு என்று சொன்னார், அப்படித்தானே? நானும் ஒரு புழு என்றார். சங்கீதம் 22:6 தாவீது அற்பமாய் எண்ணப்பட்டவன். அவன் வீட்டில் இருந்தே அவனை அற்பமாக எண்ணினார்கள். அவன் கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? இவன் சாப்பாடு கொண்டு வர்றான். 1 சாமுவேல் 17 சாப்பாடு கொண்டு வரும் பொழுது அந்த கோலியாத்தை பார்க்குறாரு, சரிதானே? அவன் தேவ ஜனத்தை நிந்தித்தான். அப்போ சகோதரர்கள் எல்லாரும் தாவீதை, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படி தானே சொன்னாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த? அவனை அற்பமாய் நினைத்தார்கள். கோலியாத்தை கூட
நான் என்ன நாயா அப்படின்னு கேட்டான். நீ குச்சி எடுத்துகிட்டு வர்ற, நான் என்ன நாயா அப்படின்னு சொல்லி கோலியாத்தும் அவனை அற்பமாக நினைத்தான். தாவீது சவுல் தாவீதை அற்பமாக நினைத்தான். தாவீதை கொல்றதுக்கு எத்தனையோ முயற்சிகள் பண்ணினான் சவுல். சரிதானே? எல்லாம் நமக்கு தெரியும் பைபிள். சரி, மாமனார் மட்டுமல்ல, மகன்கள் அப்சலோம், அதோனியா, இவங்க ஒவ்வொருவருமே தகப்பனை தாவீதை அற்பமாக நினைத்தார்கள், மதிக்கலை. அன்பானவர்களே, ஆனாலும் அந்த அற்பமாக எண்ணப்பட்ட தாவீது தான் கோலியாத்தை வென்றான், கோலியாத்தை கொன்றான். சரிங்களா? ஆனால் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் பைபிள் முழுக்க படித்து பாருங்கள், எந்த ஒரு இடத்துலையும் தாவீது நான் தான் கோலியாத்தை கொன்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறாரா? எங்கேயாவது சொல்லியிருக்காரா? ஒரு வசனம் இல்லை, கிடையவே கிடையாது. எந்த ஒரு இடத்துலையும் நான் தான் கொன்னேன் அப்படின்னு தாவீது பேசவே இல்லை. அவர் சொல்கிறாரு, நானும் ஒரு புழு அப்படின்றார். நானும் ஒரு புழு. அன்பானவர்களே, அந்த குணம் நம்மகிட்ட இருக்காங்க. அந்த குணம் யாருக்கிட்ட இருக்கோ அந்த புழுவைத்தான், அந்த பூச்சியைத்தான் ஆண்டர் புல்டோசர் ஆக்குவார். நான் புல்டோசர் நினச்சிட்டு இருக்கேன், ஆண்டர் பூச்சி ஆக்கிடுவார். சரிதானே? ஒருவேளை தாவீது இப்போது உயிரோடு இருந்தால் ஜனங்கள் அவருக்கு என்ன சொல்லியிருப்பாங்க? டேவிட் த கிரேட் ஜாயண்ட் கில்லர், டேவிட் GGK அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டேவிட் த கிரேட் ஜாயண்ட் கில்லர், மாபெரும் அரக்கனை கொன்ற தாவீது அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் மாலை போட்டு பொன்னாடை போர்த்தி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தாவீது நானோ ஒரு புழு என்று தன்னை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணித்திருந்தார், தாழ்த்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, தாவீது சின்ன பையன், அப்படி தானே? சின்ன பையன் தாவீது ஆடுமை தான் காட்டிலே, ஒரு பாட்டு இருக்குல்ல, சின்ன பிள்ளைகள் பாட்டு. சின்ன பையன் தாவீது ஆடுமை தான் காட்டினிலே. சின்ன பையன், அந்த சின்ன பையன் பாருங்க, அவன் தான் பெரிய மலை, பெரிய குன்று. யாரு? கோலியாத். அவனை வீழ்த்தினான். புழு புல்டோசராக செயல்பட்டது. அன்பான தேவ பிள்ளைகளே, சவுல் துரத்தினான், அப்சலோம் துரத்தினான், எல்லாம் மாறி மாறி துரத்தினாங்க. ஆனால் இந்த தாவீது, அவனுடைய விளக்கு அணைந்து போனதா? விளக்கு அணையலை. அவன் வம்சத்தில் யார் வந்தான்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தான். இந்த 22ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் பாருங்களேன், தாவீது நானோ ஒரு புழுன்னு சொல்கிறாரு. அது தாவீதை மட்டும் குறிக்காது, இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும். பாருங்களேன், என்னோடு சேர்ந்து 22ஆம் சங்கீதத்துக்கு வாங்க. 22ஆம் சங்கீதத்தில் இந்த சங்கீதத்துக்கு ஒரு பேர். முதல் வசனத்தை படித்தா உங்களுக்கு தெரியும். இந்த 22ஆம் சங்கீதம் யாரை பற்றி பேசுகிறது? 22ஆம் சங்கீதம் முதல் வசனம் பாருங்க. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இது யார் சொன்னது? புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார் சிலுவையில் தொங்கும் பொழுது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது அவர் அந்த சிலுவை சம்பந்தப்பட்ட நேரங்களில் அவர் எப்படியெல்லாம் பாடுபடுவார் அப்படின்றதாங்க 22ஆம் சங்கீதம். 22ஆம் சங்கீதத்துக்கு பேர் மேசியாவின் சங்கீதம். 22ஆம் சங்கீதத்துக்கு பேர் என்ன? மேசியாவின் சங்கீதம். அந்த சங்கீதம் தாவீது எழுதினாலும் உண்மையிலே யாரை பற்றி பேசுகிறது? இயேசுவை பற்றி பேசுகிறது. அப்போ என் தேவனே, என் தேவனே, என்னை கைவிட்டீர்னு தாவீது சொன்னது இயேசு கிறிஸ்து 1000 வருஷம் கழித்து அவரும் அந்த மாதிரி சொல்லுவார்னு தீர்க்க தரிசனமாக தாவீது எழுதி வைத்தார். இப்போ பாருங்களேன், அதே மாதிரி தான் தாவீது நானும் ஒரு புழுன்னு சொன்னாலும் அது யாரை குறிக்கிறது? இயேசுவையும் குறிக்கிறது. ஏன்னா இயேசு என்ன வந்தார்? இந்த உலகத்தில் மனுஷனாக வந்தார்ல,
பூச்சினாலும் புழுனாலும் மனுஷன் தானே. அப்போ இயேசு கிறிஸ்துவும் என்னவா வந்தார்? ஒரு சாதாரண புழுவை போல. ராஜாதி ராஜாவாகிய தேவன் இந்த உலகத்தில் ஒரு புழுவை போல, ஒரு பூச்சியை போல வந்தார். அற்பமாய் எண்ணப்பட்டார், நிந்திக்கப்பட்டார். அவர் முகத்தில் காரி துப்பினார்கள், அடித்தார்கள், வேதனைப்படுத்தினார்கள். 22 சங்கீதம் முழுவதும் படித்து பாருங்க, உங்களுக்கு புரியும். பாருங்க 6ஆம் வசனம். நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். இது தாவீது மட்டுமல்ல, இயேசுவையும், தாவீதின் குமாரனாகிய இயேசுவையும் சுட்டி காட்டுகிறது. அப்படியானால் நீங்களும் நானோ ஒரு புழு, நானோ ஒரு பூச்சி என்று பைபிளில் கர்த்தர் சொல்லியிருக்கிறபடி ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருப்போம் என்று சொன்னால், யார் நம்மை நிந்தித்தாலும் அவமதித்தாலும் கேவலப்படுத்தினாலும் நம்ம குறித்து தப்பாக பேசினாலும் நம்ம செய்யாததை செஞ்சதாக சொன்னாலும் நம்ம இது பழி சுமத்தினாலும் அவதூறு பரப்பினாலும் என்ன செஞ்சாலும் எப்படிங்க நம்ம இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பொறுமையாக இருக்கணும். அப்படி தானே? நோ ரிட்டாலியேஷன். அந்த பழி வாங்குகிற குணம் நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம புழுவும் கிடையாது, பூச்சியும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவருடைய அனுபவம் தான் நானோ ஒரு புழு. யாரை பழி வாங்கினாரா? அல்லது பதில் அவர் செஞ்சாரா? திரும்பி பேசினாரா? நம்ம பாருங்களேன், நம்ம திரும்பி பேசிடுறோம், கெட்ட வார்த்தை பேசிடுறோம். நம்முடைய பலவீனம். பழிவாங்க நினைக்கிறோம். ஏன் அப்படி செய்கிறோம் தெரியுமா? நாம் நம்மை புல்டோசர் நினச்சிக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஒரு புழு, பூச்சி. புழுவாக பூச்சியாக இந்த உலகத்தில் சங்கடங்களை சவால்களை நாம் சந்திப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லியிருக்கு, நீ பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி நம்ம பொறுமையாக இருக்கணும். வேலை செய்கிற இடங்களில் கஷ்டங்கள், சங்கடங்கள், சவால்கள் எல்லாம் நமக்கு இருக்கத்தான் செய்யுது. வீட்டுக்குள்ளே, வெளியில் போனால், எங்கே போனாலும். ஏசாயா 41:15 மறக்கவே கூடாது. இதோ ஆச்சரியமான காரியத்தை நம்ம வாழ்க்கையில் தேவன் செய்கிறார். புழுவாகி நம்மை, பூச்சியாகி நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? நம்மை அவர் எந்திரமாக மாற்றுகிறார். போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அந்த வசனத்தை இங்கிலீஷில் பாருங்களேன். ஏசாயா 41:15 வசனம் இங்கிலீஷில், I will make thee a new sharp threshing instrument having teeth. புழுவுக்கும் பூச்சிக்கும் என்னத்தை பல்லு இருக்க போகுது? பெருசா இருக்காதுல்ல. ஆனால் அந்த புழு பாருங்க, அப்படியே குறிச்சு இலையில என்ன செஞ்சிடும்? அப்படியே துண்டு துண்டாக்கிடும். ஆண்டவர் சொல்லாரு, அதை மாதிரி நான் உன்னை ஆக்குவேன். I will make thee a new sharp threshing instrument having teeth. Thou shalt thresh the mountains and beat them small and shalt make the hills as chaff. இந்த சின்ன புழு, இந்த சின்ன பூச்சி மலைகளெல்லாம் சின்னதாக்கிருமா. பார்த்தீங்களா? beat them small. Thou shalt thresh the mountains and beat them small. புழுன்னா சின்னது. அந்த சின்ன புழு, அந்த சின்ன பூச்சி மலைகளை சின்னதாக்கிருமா. அப்படிதான் அர்த்தம் வசனம். பிரியமானவர்களே, நமக்கு முன்பாக பெரும் சவால்கள் இருக்கின்றன. அல்லது பெரிய மனிதர்கள் நமக்கு முன்பாக பெரிய சவாலாக தெரியலாங்க. நமக்கு எதிரடையாக 1000 பேர் வரலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது? ஆண்டவர் சொன்ன மாதிரி பயப்படக்கூடாது. பயப்படாதே ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல, பயப்படாதே. புழுவே பயப்படாதே, பூச்சியே பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, யாராகிலும் யாரை பற்றியாகிலும் நினச்சி பயந்து கவலைப்பட்டு இவரை பார்க்கணுமா, இவரை சந்திக்கணுமா, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை வருமா, இங்கே போய் நான் நிற்கணுமே, எனக்கு இப்படி ஒரு சங்கடம் இருக்கேன் அப்படின்னு
பயந்துட்டு இருக்கிறோமா? யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே. தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஏசாயா 27, ஏசாயா 27 6ஆம் வசனம் பாருங்க. ஏசாயா 27:6. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். யாக்கோபு வேர் பற்றி, சின்ன விதை. யாக்கோபு என்ன அர்த்தம்? யாக்கோபு ஒரு சின்ன விதைன்னு அர்த்தம். நீங்களும் நானும் சிறிய விதை, இந்த சின்ன பூச்சி மாதிரி. அந்த சின்ன விதை தான் வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும் அப்படின்னு வாசிக்கணும். இந்த சின்ன விதை தான் பெரிய மரமாகும். நாமும் இந்த உலகத்தில் மற்றவர்கள் பார்வையில் சின்னவர்களாக, சிறியவர்களாக, அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களாக, முக்கியத்துவமற்றவர்களாக, பலவீனர்களாக, எளிதில் உடைந்து போகக்கூடியவர்களாக, எளிதில் மறைந்து போகக்கூடியவர்களாக, நினைக்கப்படுவதற்கு ஏதுவற்றவர்களாக, நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆளுகள்லாம் கிடையாது. அப்படிலாம் இருக்கலாம், இருக்கிறோம். இயேசுவும் கூட பாருங்க, இயேசுவும் கூட இந்த உலகத்தில் நானும் ஒரு புழு என்ற தீர்க்க தரிசன வார்த்தையின்படி அவர் இந்த உலகத்தில் ஒரு சாதாரண மனுஷனா, மனுப்புத்திரனா, மனுஷகுமாரனாக அவர் இறங்கி வந்தார். அவர் தம்மைத்தாமே, சொல்லுங்க, பிலிப்பியர் 2:7, அவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கி, he made himself nothing. இங்கிலீஷில் அப்படித்தான் இருக்கு, he made himself nothing. ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தம்மைத்தாமே வெறுமையாக்கி, அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. புழு தானே, நானும் ஒரு புழு. அன்பானவர்களே, இந்த இப்படிப்பட்ட தெய்வீக குணத்தோடு, ஆண்டவரே நான் புழு, ஆண்டவரே நான் பூச்சி, அப்படி தான் தாவீது சொன்னார். அப்படி தான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலையும் நிறைவேறியது. இதே குணலட்சணம் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே பிலிப்பியர் 2:7 தம்மைத்தாமே வெறுமையாக்கின்னு படித்தோம். 2:11 போங்க. பிதாவாகிய தேவன் அவர் என்ன பண்ணாராம்? முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு, நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு, எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தருளினார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தம்மை வெறுமையாக்கினார். புழு என்றும் பூச்சி என்றும் அவர் அற்பமாய் கருதப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அவமதிக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டார். ஆனால் பிதாவாகிய தேவன் அவர் என்ன பண்ணாராம்? உயர்த்தினார். ஆண்டவரே, நான் ஒரு பூச்சியாக, புழுவாக உமக்கு உண்மையாக இருக்க விரும்புகிறேன், உம்மை மாத்திரம் உயர்த்த விரும்புகிறேன் என்று யார் அர்ப்பணிப்போடு இருக்கிறார்களோ அவர்களை தேவன் இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள யந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்ற ஏசாயா 41:15 அந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஒரு சின்ன கவியை மட்டும் பாடி நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் இந்த செய்தியை முடிக்க போகிறேன். கேட்டுக்கிங்களா அந்த பாட்டு? யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே,
தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. அன்பானவர்களே, என்ன வசனங்கள் மனசில் வச்சுக்கணும்? ஏசாயா 41:14-15. ஆண்டவரே, நான் புழு, நான் பூச்சி. வசனம் 14. வசனம் 15, ஆண்டவரே, உம்மாலே நான் ஒரு புல்டோசர், உம்மாலே நான் ஒரு புல்டோசராக மாற்றப்படுவேன். அந்த அற்புதமான வாக்கு தத்துவத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி வரக்கூடிய நாட்களை தேவ பலத்தால் சந்திப்போம். சந்திக்க வேண்டிய ஜாம்பவான்களை தேவ பலத்தால் சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். நிறைந்த எங்கள் அருமையான பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு கொடான கொடி துதி கனம் மகிமையெல்லாம் இந்த 9வது மாதத்தின் புதிய மாதத்தின் 1வது நாள் அதிகாலை ஆராதனை நாங்கள் வந்து உமக்கு செலுத்தும்படி எங்களுக்கு நீ தந்த நல்ல அருமையான வாய்ப்புக்காக, பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம், துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, 8 மாதங்கள் எங்களை ஆச்சரியமாய் நடத்தினீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தை தந்திருக்கிறீர், அதற்காக நன்றி. கர்த்தாவே, இந்த நாளிலே உம்முடைய பாதத்திலே வந்து காத்திருக்கிற, ஆலயத்திலே கூடியிருக்கிற, இந்த ஆன்லைன் வழியாக இணைந்திருக்கிற தேவ ஜனங்கள் எல்லாரையும் உடைய பாதத்தில் வைக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு புழுவை போன்ற, பூச்சிகளை போன்ற சிறுகூட்டமாகிய ஆவிக்குரிய இஸ்ரவேல் ஜனமாகிய எங்களுக்கு ஆண்டவரே நீ தந்திருக்கிற அற்புதமான வாக்கு தத்தம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று எங்கள் கர்த்தரும் மீட்பருமாகிய இரட்சகர் சொல்லியிருக்கிறீர். அதற்காக மக்கள் நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அநேக சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறோம், அநேக மனிதர்களை பார்த்து பயப்படுகிறோம். தகப்பனே, ஐயமச்சம் இல்லாமலே ஐயனை நோக்கி பின் செல்வேன் என்று நாங்கள் பாடினோம். ஆண்டவரே, ராப்பகலாய் நீர் நடத்துவீர் என்று பாடினோம். ஆகவே தகப்பனே, உண்மையே நாங்கள் சார்ந்திருக்க, உம்முடைய வசனத்தின் வழியிலே நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். தாவீது தன்னை புழு என்று சொன்னார், அவரை அநேகர் துரத்தினார்கள். ஆண்டவரே, சவுல், அப்சலோம், அதோனியா அநேகர் துரத்தினார்கள். ஆனால் கர்த்தரோ அவரை உயர்த்தினீர். ஆண்டவரே, யாக்கோபை பார்த்து ஆண்டவர் புலி என்றும் பூச்சி என்றும் சொன்னீர். ஏசா யாக்கோபை துரத்தினான். இஸ்ரவேல் ஜனங்களை எத்தனையோ எதிரிகள் துரத்தினார்கள். ஆனால் தகப்பனே, இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் உயர்த்தினீர். கர்த்தாவே, இயேசு புழுவை போல மனுபுத்திரனாக இந்த உலகத்தில் வந்தார். யூதர்கள் அவரை துரத்தினார்கள், எத்தனையோ எதிரிகள் அவரை துரத்தினார்கள். கூட இருந்தவர்களே எதிரிகள் போல செயல்பட்டார்கள். ஆனால் இயேசுவோ உயர்த்தப்பட்டார். பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். புழுவாகிய மனிதர்களை, பூச்சிகளை போன்ற மனிதர்களை தேவன் புல்டோசராக மாற்றுகிறீர். தகப்பனே, புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாக போரடிக்கிறதற்கு கர்த்தர் உயர்த்துகிறீர். எத்தனை ஆச்சரியமான தேவன். ஆண்டவரே, நாங்களும் உம்மை சார்ந்து, உமக்கு பயந்து, உம்மை பின்பற்றி அந்த திவ்ய குணம், கல்வாரியால் அந்த திவ்ய குணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, தாழ்மையோடு இருக்கிற அந்த குணத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை போல நாங்கள் மாறும் பொழுது, ஆண்டவரே, புழுக்களும் பூச்சிகளுமாகிய எங்களுக்கு தேவன் ஆச்சரியமான காரியங்களை செய்வீர். எங்களையும் ஆண்டவர் ஒரு ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக மாற்றுவீர் என்று நாங்கள் படித்தோம்ப்பா. இந்த அற்புதமான எளிமையான சத்தியத்திற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிங்க. இந்த புதிய மாதத்தில் எங்களை வழி நடத்துங்க. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், திருச்சபை ஆசீர்வதியும், ஊழியங்களை ஆசீர்வதியும், இந்த மாத நெடுகில் இருக்கிற ஆராதனைகளை ஆண்டவர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த மாத நெடுகிலும் நாங்கள் செய்யும் பணிகள், கையின் பிரயாசங்கள், பயணங்கள் எல்லாம் ஆசீர்வதியும். இந்த மாத நெடுகிலும் தேவனை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். சவால்களை, சங்கடங்களை சந்திக்கிற பலத்தை எங்களுக்கு தாரும். கர்த்தருடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லட்டும். தேவதூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. இதோ நான் என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் எங்களை நடத்தும்படியாய் ஒப்படைக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இந்த சபை சமாதானம் நிறைந்த சபையாக,
சத்தியம் நிறைந்த சபையாக, சாட்சி நிறைந்த சபையாக ஆண்டவரே நீர் நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளில் நேரடியாய் வந்திருக்கிற பிள்ளைகள், ஆன்லைனில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விசேஷமாய் ஆசீர்வதியும். வரவேண்டிய பிள்ளைகளை வருகிற நாட்களில் தேவன் தயவாய் கொண்டு வரும். எங்களை ஆசீர்வதித்து அனுப்பும். எங்களுடைய பள்ளிக்கூடத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சவுத் தமிழ் கான்ஃபரன்ஸை ஆசீர்வதியும். எங்களுடைய யூனியனை ஆசீர்வதியும் ஆண்டவரே. டிவிஷனை ஆசீர்வதியும். எல்லா இடங்களிலும் உண்மையாய் உமக்கு பிரியமாய் ஊழியங்கள் நடைபெற கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் வழி நடத்துங்க ஆண்டவரே. ஏசாயா 41:14-15 எங்கள் மனதில் ஆழமாய் பதியட்டும். அதன்படியே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உலமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் ஆசீர்வாதமும் தேவதூதர்களின் பாதுகாப்பு வழி நடத்தலும் நம்ம எல்லாரோடும் மீண்டும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. ஆமென்.